வள்ளுவ பெருந்தகை படித்த காலத்தில் இன்றுள்ள பல்கலைக்கழகங்கள் இருந்தனவா? இவ்வளவு நூல்கள் இருந்தனவா? இந்த கட்டமைப்புகள் எதுவுமே இல்லாத காலத்தில், வள்ளுவர் இருந்த காலத்தில் என்ன இருந்திருக்கும்? கொஞ்சம் நெசவு தொழில் இருந்திருக்கும், கொஞ்சம் விவசாயம் இருந்திருக்கும். மக்கள் நல்லவர்களாக வாழ்ந்தார்கள். ஆனால் அவ்வளவு குறைவான மக்களும் இவ்வளவு வசதிகளும் இல்லாத காலத்தில் அந்த ஒரு மனிதன் எழுதிய 1330 அருங்குறட்பாக்களுக்கு அப்பால் 1000 ஆண்டுகளுக்கு பிறகும் ஒன்று அதிகப்படுத்தியோ ஒன்றை எடுத்து விட்டோ சேர்க்கும் ஆற்றல் இந்த 1000 ஆண்டுகளில் ஒருவனுக்கு கூட வரவில்லையே. ஏன்?